குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூமி எப்பவுமே ஒரு விதிகளை அடிப்படையாக கொண்டு தான் இயங்கிட்டு இருக்கு. அதை தான் நம்ம லா ஆஃப் நேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லா ஆஃப் நேச்சரில் என்ன இருக்கு அப்படின்னா, காரண காரியங்கள் அப்படின்னு விதி ஒன்று உண்டு. அதாவது லா அண்ட் எஃபெக்ட். நம்ம என்ன செய்கிறோமோ அதை நமக்கு இந்த பூமி திருப்பி தரும். உதாரணத்துக்கு, நல்லது செஞ்சால் நல்லது விளையும், கெட்டது செஞ்சால் கெட்டது விளையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது லா ஆஃப் நேச்சரில் வரும். அது எப்படின்னா, ஒரு செடியை நம்ம நடுறோம்னா, அதாவது உதாரணத்துக்கு ஒரு தக்காளி செடியை நடுறோம்னா தக்காளி தான் முளைக்கும். அதே மாதிரி தான் நல்லதை நினைச்சு நல்லதை நட்டோம்னா நல்லதே நடக்கும். இதுதான் லா ஆஃப் நேச்சர்னு சொல்லுவாங்க. நம்ம சக்ஸஸும் அப்படிதான். நம்ம சக்ஸஸை விரும்பி நம்ம வரவேற்றாதான் அந்த சக்ஸஸ் நம்மக்கிட்ட வரும். அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு செடியை நம்ம மரமாவோ அல்லது செடியாவோ வளர்வதற்கு நம்ம ஃபஸ்ட்டு அதை நடணும். நடாமல் வச்சிட்டோம்னா அந்த விதையம்னா அது வீணாக போகும். அதுதான். அதே மாதிரி நம்ம ஜெயிக்கணும்னா ஃபஸ்ட்டு நமக்கு விதைக்க வேண்டும் என்கிற ஆசை வேணும். அதாவது நம்ம ஒரு செயலை செய்யணும் அல்லது ஒரு சக்ஸஸை பார்க்கணுன்னு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஆசைப்படணும். ரெண்டாவதா, நம்ம என்ன விதைக்கமோ அதை தான் அறுக்க போகிறோம்னு நம்மளுக்கு தெரியணும். உதாரணத்துக்கு நான் அப்போ சொன்ன மாதிரி, நல்லதை விதைத்தா நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அதை விதைக்கணும். என்ன விதைக்கணும்? நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அதை நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அதுக்கான எஃபோர்ட் போடணும். அதுதான் விதைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு தக்காளி வேணும்னா ஃபஸ்ட்டு அதை விதைக்கணும். அதை விதைக்காமையே நம்மளுக்கு தக்காளி வேணும்னு சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி தான் உங்களுக்கு சக்ஸஸ் வேணும்னா ஃபஸ்ட்டு சக்ஸஸுக்காக நீங்கள் அதுக்கான டைம் கொடுத்து அதை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி நல்லா நம்மளுக்கு ஒரு கிடைக்கணுங்கிறதுக்கு வேண்டி நம்ம அதுக்கு முன்னுக்கூட்டியே நம்ம எஃபோர்ட் போடணும். அந்த எஃபோர்ட்டு தான் நம்மளோட அந்த சக்ஸஸுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். ஆனால் சிலர் என்ன நினைக்காங்கன்னா, நம்ம கொடுப்பதுக்கு முன்னுக்கூட்டியே நம்மளுக்கு கிடைக்கணும்னு நினைக்காங்க. அதாவது நம்ம எஃபோர்ட் போடாமையே நமக்கு கிடைக்கணும்னு நினைக்காங்க. அப்போ நம்ம சக்ஸஸ் வராது. அதே மாதிரி நம்ம சக்ஸஸை பார்க்கறதுக்கு முன்னுக்கூட்டியே அதை விட்டுட்டு பாதியிலே போயிடக்கூடாது. கடைசி வரைக்கும் நின்று போராடி ஜெயிக்கணும். ஒரு விதையை விதைச்சிட்டோம், அது வளர்கிறதுக்கான ஒரு காலமோ நேரமோ கொடுக்கணும். அப்படின்னா தான் அது நல்லா வளரும். அதுக்கான ஊட்டச்சத்து, அதுக்கான தண்ணி எல்லாமே கொடுத்தா தான் அந்த விதை நல்லா வளரும். அதே மாதிரி தான் நம்ம சக்ஸஸும். நம்ம ஒரு செயலை செய்கிறோம், செஞ்சுட்டு பாதியிலே விட்டுட்டு போயிடக்கூடாது வரலை அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கான ஊட்டங்கள்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கோமான்னு பார்க்கணும். நம்ம சக்ஸஸ்க்கான தேவையானதெல்லாம் பண்ணியிருக்கோமான்னு பார்க்கணும். அப்படி பண்ணி கடைசி வரைக்கும் போராடி ஜெயிச்சுட்டு தான் அதுலேருந்து வெளியில் வரணும். ஒரு விஷயத்த நம்ம தொடர்ந்து பண்ணணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். சிலவங்க ஒரே நாளில் நான் சக்ஸஸ் ஆயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது நடக்கவே நடக்காது. இயற்கையின் விதிப்படி எல்லாத்துக்கும் ஒரு காலம் எடுக்கும். ஒரு விதை விதைத்து அதை நல்ல அறுவடை செய்யறதுக்கு தயாராகிறதுக்கு இன்னும் ஒரு காலம் எடுக்கும். அதே மாதிரி தான் நம்ம சக்ஸஸுக்கும் ஒரு காலம் எடுக்கும். நம்ம ஒரு விதையை விதைச்சிட்டு மறுநாளே அதை நம்ம செடியாக வரணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அதற்கான காலங்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இயற்கையின் விதி இதுதான். இந்த விதியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம சக்ஸஸ் ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கான கண்டிப்பான எதிர்மறையான விளைவுகள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். நம்ம நல்லது செய்தோம்னா நல்லது கிடைக்கும், கெட்டது செய்தோம்னா கெட்டது கிடைக்கும். அதே மாதிரி நம்ம மைண்டை எப்பவுமே பாசிட்டிவாக வச்சுக்கணும். பாசிட்டிவாக இல்லைன்னா நெகட்டிவ் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். எப்படி ஒரு இருட்டான ரூமில் ஒரு சின்ன தீக்குச்சி வச்சு வெளிச்சத்தை ஏற்படுத்த முடியுமோ, அதே மாதிரி நம்ம மனசில் பாசிட்டிவ் எண்ணங்களை போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அந்த பாசிட்டிவ் பெருகி நம்ம லைஃப்பை மாற்றும். நம்ம எதுவுமே போடாமல் இருந்தாலும் அது தப்பு. நம்ம ஒன்று விதைக்கணும், விதைக்காட்டி அது அந்த இடத்துல கெட்ட செடிகள் முளைச்சிரும். ஸோ எதையாவது போடுறதுக்கு பதிலாக நல்லதாக போடுங்க. நெகட்டிவாக போடுறதுக்கு பதிலாக உங்கள் மனதில் நல்லதாக போட்டு அதை சக்ஸஸுக்கு மாற்றி நம்ம பயன்படுத்திக்கோங்க. எப்படி நம்ம எண்ணங்கள் ஒரு வெற்றியை கொடுக்கும்னு நம்ம பார்க்கலாம்.
ஒரு எண்ணத்தை வந்து நம்ம விதைக்கோம்னா அது ஒரு செயலா வந்து மாறுது. அடுத்து ஒரு செயலை விதைக்கோம்னா அது ஒரு பழக்கத்தை உண்டு பண்ணுது. அந்த பழக்கம் ஒரு பண்பை உண்டு பண்ணுது. அந்த பண்பு ஒரு தலைவிதியை உண்டு பண்ணுது. இதுதான் இதுதான் தொடர்ந்து நடக்கு. அதாவது நம்ம தலைவிதி வந்து நம்ம எண்ணத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது வந்து இதுல இருந்து தெரியுது. மறுபடியும் சொல்றேன், ஒரு எண்ணத்தை விதைத்தால் அது ஒரு செயலா மாறுது. ஒரு செயலை அடுத்து அந்த செயல் வந்து ஒரு பழக்கத்தை உண்டு பண்ணுது. அந்த பழக்கம் ஒரு பண்பை உண்டு பண்ணுது. அந்த பண்பு ஒரு தலைவிதியை உண்டு பண்ணுது. அந்த தலைவிதி மாற்றத்தை நீங்க தான் உருவாக்கணும். இந்த இந்த தலைவிதியை மாற்றுறது எல்லாமே உங்க எண்ணத்துல இருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ எண்ணங்களை வந்து பாசிட்டிவா வச்சுக்கோங்க. சக்ஸஸை நோக்கி முன்னேறி செல்லுங்க. தேங்க்யூ.